தலையணிக்கு அடியில் வைக்க வேண்டிய 8 ரகசிய பொருட்கள். பயமில்லாத உறக்கம், நேர்மறை ஆற்றல், பண ஈர்ப்பு. இது மனநம்பிக்கை இல்ல, நீங்க வேணா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த ரகசியம் தெரிஞ்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஒரு லைக்கும், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க சொல்றேன். முதலாவது புதினா இலைகள். வீட்டிலோ மனசிலோ அடிக்கடி சண்டை, பதற்றம், மனப்போராட்டம் இருந்தா 3 to 5 புதினா இலைகளை துணியில் வைத்து வையுங்கள். மன அழுத்தம் குறைந்து ஆழ்ந்த அமைதியான உறக்கம் கிடைக்கும். இரண்டாவது பண நோட்டு அல்லது நாணயம். நீங்க ரொம்ப பிடிச்ச ஒரு பண நோட்டு அல்லது நாணயத்தை சுத்தமான துணியில் மடிச்சு வச்சா அது பணவரவை ஈர்க்கும் காந்த மாதிரி வேலை செய்யும். தேவையில்லா செலவுகளும் மெதுவா குறையும். மூன்றாவது மஞ்சள் துணி பிளஸ் ஏலக்காய். ஒரு சிறிய மஞ்சள் துணியில் 2 அல்லது 3 ஏலக்காய் கட்டி வையுங்கள். இது தூங்கும் போது சுத்தமான காந்த அலைகளை உருவாக்கி மனசுக்குள்ள இருக்கும் குழப்பத்தை அமைதியா மாற்றும். நல்ல கனவுகள் அதிகரிக்கும். நான்காவது வெள்ளி வளையம் அல்லது மோதிரம். ஒரு சிறிய சில்வர் மோதிரம் அல்லது வளையம் மனசு ஊடுறதை கட்டுப்படுத்தி தெளிவான முடிவெடுக்கும் சக்தியை அதிகரிக்கும். மாணவர்கள், வேலை அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரொம்ப நல்லது. ஐந்தாவது துளசி இலை. திடுக்கிடும் கனவுகள், இரவு பயம், எதிர்மறை உணர்வு இருந்தா 2-3 துளசி இலைகளை வச்சு தூங்கலாம். இது ஒரு ஆன்மீக பாதுகாப்பு கவசம் போல செயற்படும். ஆறாவது காகிதம் பிளஸ் பேனா. உங்களுக்கு தீரவே தீராத ஒரு பிரச்சனை இருந்தா அந்த கேள்வியை மனசுக்குள்ள சொல்லி காகிதம் பிளஸ் பேனாவை அடியில் வையுங்கள். சில நாட்களில் தீர்வு உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். ஏழாவது சிறிய கண்ணாடி. தலையணைக்கு கீழே ஒரு ஸ்மால் மிரர். இரவில் வரும் எதிர்மறை ஆற்றலை அதே இடத்திலேயே திரும்பி அனுப்பும். திருஷ்டி, கண் தோஷம் விலகும். எட்டாவது குங்குமம் அல்லது சந்தனம் சிறிய பொட்டலம். ஒரு சின்ன துணியில் குங்குமம் அல்லது சந்தனம் தெய்வ அனுகிரகம் அதிகரிக்கும். தூங்கும் போது மனசு கனமில்லாம காலையில் நல்ல சக்தியோட எழுந்திருப்பீங்க. இந்த 8 ரகசிய பொருட்களை பயன்படுத்தினால் நீங்கள் பயமற்ற உறக்கத்தையும் மிகுந்த செல்வத்தையும் பெறலாம். முக்கிய விதி: எல்லா பொருளும் சுத்தமான துணியில் மட்டும் வைக்கணும். வாரத்துக்கு ஒரு முறை மாற்றி தூய்மையா வச்சுக்கணும். பயமில்லாம நம்பி